என்ன பார்க்க போறோம்னா இது பேர் பார்த்தீங்கன்னா குருவி மிளகான்னு சொல்லுவோம், பேர்ட் சில்லின்னு சொல்லுவோம். நம்ம பறவைகள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ரகம் தான் இந்த பேர்ட் சில்லின்னு சொல்லுவோம். காரம் அதிகமாக இருக்கும், ஆனால் அந்த பறவைங்க மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ரகமாக இருக்கும். ஆனால் செடியில் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டும் ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 காய் இருக்கும், மிளகா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு முறை நடவு பண்ணிங்கன்னா ஒரு 2 வருஷம் 2 to 3 வருஷம் வரையும் கூட நம்ம நல்லா பராமரிச்சுனா விளைச்சல் கொடுத்துட்டே இருக்கும். அதிகமான காரமாக இருக்கக்கூடாது, என்றைக்கும் நம்ம சமையல் பயன்படுத்தும் போது கம்மியாக பயன்படுத்தும். ஆனால் இந்த ரகத்தை வந்து பறவைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடுறது.